ஹாய் ஆல். இந்த வீடியோவில் நம்ம டொங்காரிரோ நேஷ்னல் பார்க்கில் உள்ள மவுண்ட் ருவாபேஹு அதுக்கு போக போகிறோம். இந்த கிளிப்பிங்ஸ் காட்டுறது என்னென்னா, போன தடவை நம்ம 13 கிலோமீட்டர் வாக்கிங் சேலஞ்ச் டொங்காரிரோ மவுண்ட்டுக்கு போனோம். அதிலிருந்து லாங் ஷாட் எடுத்தது தான். இந்த லாங் ஷாட்டில் மவுண்ட் ருவாபேஹு, டொங்காரிரோ, நுவர்குஹே இதை மூணுத்தையுமே பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா, என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ 30 கிலோமீட்டர் வாக்கிங் சேலஞ்ச் இன் டொங்காரிரோ அல்பைன் கிராசிங் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். வல்கானோட லேண்ட்ஸ்கேப் எல்லாமே அதில் தெளிவாக அழகாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மவுண்ட் ருவாபேஹுக்கு அதோட பிளாட்டியூன்னு சொல்லுவாங்க, அதுக்கு காரில் வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு 3-4 கார் பார்க்கிங் இருக்குது. தேவையான அளவு கார் நிற்கிற அளவுக்கு இனஃப் ஸ்பேஸ் இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா இது வல்கானோ மேலே தான். இது மலை மவுண்ட்டு மேலே தான். இது பாதி தூரம் நம்ம வந்துடுறோம். இதுவே வந்துடுறோம். நம்ம கார்லேயே வந்துடலாம். நம்ம அதோட லேண்ட்ஸ்கேப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ராக்கியாக கரடுமுரடாக அந்த வல்கானோ லாவா எப்படி ஃப்ளோவாக இருக்கும் இல்லையா, அப்படியே மலையிலேருந்து பீக்லேருந்து வந்திருக்கும் இல்லையா. ஸோ அந்த இதெல்லாமே நம்ம வர வழியில் கார்லேயே அழகான வியூஸில் பார்த்துக்கிட்டே வரலாம். பயங்கர ராக்குங்க. அதாவது பூமியோட அடி ஆழத்தில் நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு. ஸோ எந்த அளவுக்கு அந்த அந்த மால்டன் ராக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மால்டன் ராக்கு, லாவா இதெல்லாம் எந்த அளவுக்கு அங்கே உள்ளுக்கு பூமியிலேருந்து வெளியே ஒரு ப்ரெஷர்னால் வெளியே எவ்வளோ தூரம் ஃப்ளோ ஆகி அது ராக்காக ஃபார்ம் ஆகி மவுண்டனாக ஃபார்ம் ஆகி ஒரு ரக்கட் சர்ஃபேஸு. இதெல்லாம் ஒரு சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. நம்ம மலைகள் பார்க்கலாம், ஆனால் எரிமலைகள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம இந்தியாவில் அந்தளவுக்கு நம்ம எரிமலை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இது எரிமலை. அதுதான் வித்தியாசம். சாதாரண மலைக்கும் எரிமலைக்கும் வித்தியாசம் இருக்குது. இதோட ராக்கு, அதோட மண், அதை பார்த்திங்கன்னா அதோட மண்ணெல்லாம் ஒரு சாம்பலாக இருக்குது. இப்போ ரிசப்ஷனுக்கு போயிட்டு அங்கே இருக்க ஸ்கை வாக்கா கொண்டோலா அதில் நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு மவுண்டோட பீக்குக்கு போகிறோம். இந்த பீக்கு பார்த்திங்கன்னா போகிறதுக்கு 1.8 கிலோமீட்டர். ஆமாங்க, 1.8 கிலோமீட்டர் இந்த கண்டோலாவில் கீழேருந்து. இதுக்கு வாக்கப்பாப்பா ஸ்கீ ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாம், மவுண்ட் ருவாபேஹுவில் 2 ஸ்கீ ஃபீல்டு இருக்குது. அதில் இது வாக்கப்பாப்பான்னு சொல்கிற ஒரு ஸ்கீ ஃபீல்டு. இங்கே தான் இந்த ஸ்கை வாக்கா இருக்குது. இந்த ஸ்கை வாக்காவில் நம்ம ஏறி மவுண்டோட பீக்குக்கு போகலாம். பீக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்கு முன்னாடியே தான். ஆனால் 1.8 கிலோமீட்டர் இந்த இதிலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அப்படி ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட நல்ல லேண்ட்ஸ்கேப் அப்படியே பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க. காற்று அடிக்குமா, அப்படியே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த பாறைகள்லாம் பார்க்குறதுக்கு இயற்கையோட அதிசயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து மலைச்சி போகிற மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் நேரடியாக கண்ணில் பார்க்கும்போது தான் அந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லாம் வீடியோவில் பார்க்குறீங்க, ஆனால் நான் நேரடியாக போய் பார்த்தேன்னா அதோட ஃபீலிங்கே தனிங்க. திட்டத்தட்ட இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு 2020 மீட்ரு உயரத்தில் ஒரு டைனிங் ஒரு சின்னதாக ஒரு டைனிங் ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே தான் போய் இந்த கொண்டோலா ஸ்டாப் ஆகும். அது கீழேருந்து அந்த ஸ்கீ ஃபீல்டுலேருந்து வாக்கப்பாப்பா ஸ்கீ ஃபீல்டுலேருந்து மேலே போகிறதுக்கு 1.8 கிலோமீட்டர் அண்ட் 20 மீட்டர் உயரத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த மவுண்ட் ருவாபேஹு வாக்கப்பாப்பா ஸ்கீ ஃபீல்டு நீங்கள் வெலிங்டன்லேருந்தும் வரலாம். அது ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆக்லாண்ட்லேருந்தும் வரலாம். ஆக்லாண்ட்லேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும். இது நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த டொங்காரிரோ நேஷ்னல் பார்க்குன்றது டூவல் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் பிளேசஸ்ஸு.
அதுவும் இல்லாமல் நார்த் ஐலாண்டில் இருக்க ஒன் ஆஃப் த மெயின் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இன் நியூசிலாண்ட். இது ஒரு ஆக்டிவ் வெல்கேனோ, எப்போ வேணாலும் வெடிச்சிரும். அதனால் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஜிஎன்எஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்சர்வேஷன் எப்போதும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக 2006 and 2007 வெடித்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலே எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஆனால் வெடிக்கிறப்ப எர்த்குவேக்லாம் வரும். உங்களுக்கு இன்னொரு தகவலும் சொல்கிறேன். நியூசிலாண்டில் எர்த்குவேக் என்பது காமன். ஏன்னா இங்கே வந்து நிறைய ஃபால்ட் லைன்ஸ் இருக்குது. பசிஃபிக் பிளேட்ஸும் ஆஸ்திரேலியன் பிளேட்ஸும் வந்து ஒன்றா சேரக்கூடிய இடம் தான் வந்து நியூசிலாண்டு. அதனால் என்டையர் லேண்ட்ஸ்கேப்லேயும் எப்போதுமே வந்து எர்த்குவேக் வந்து காமனாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோவில் அங்கங்கே சின்ன சின்ன ஹட்டு வந்து பார்க்கலாம் நீங்கள். அந்த ஹட்டெல்லாம் எதுக்கு போட்டிருக்காங்க? மேலே, அதுவும் மலை மேலே உயரத்தில், அதுவும் பீக்கில் இந்த இடத்துல ஹட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் எதுக்குன்னா, இது வந்து ஸ்கீ ஃபீல்டு. இப்போ நான் வந்து இது வந்து சம்மர் டைமில் வந்ததுனால இந்த இதெல்லாம் வந்து பனி வந்து இல்லை. இந்த இடத்துலலாம் பனி இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துலலாம் பனி இல்லை. இதே வின்டர் டைமில் வந்திருந்தோம்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பனியால் மூடி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் ஏரியா. அதனால் இங்கே வந்து ஆல் ஓவர் த வேர்ல்டுலேருந்து இங்கே ஸ்கீயிங்க்கும் மவுண்டெய்னிங், அதாவது பனியில் வந்து மேலே நடப்பாங்க இல்லையா, அதுக்கு மவுண்டெய்னர்ஸும் இங்கே வந்து வருவாங்க. சீசனில் வந்து வருவாங்க. அதனால தான் அந்த ஹட்டெல்லாம் வந்து அங்கங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த ஹட்டில் வந்து தங்கி அவங்க வந்து மவுண்டெய்னர்ஸ் மேலே பீக்கில் போய் உச்சிக்கு ஏறுறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அந்த ஸ்கீயிங் பண்ணுறவங்க அவங்க தங்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து பாசஸ் இருக்குங்க. இங்கே வந்து லோக்கல்ஸ்கில் வந்து டே பாஸு, மந்த்லி பாஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வந்து வச்சுருக்காங்க. அப்போ வின்டர் வரும்போது என்ன ஆகுன்னா, நம்ம வந்து இங்கே வந்து இந்த இடத்துலலாம் வந்து ஸ்கீ பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பனிச்சறுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் போன டைமில் வந்து இல்லை, அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. அதனால் நான் வந்து ஜஸ்ட்டு அதோட லேண்ட்ஸ்கேப்பை மட்டும் வீடியோ மட்டும் எடுத்தேன். ஸ்கீயிங் அந்த மாதிரி எதுவும் பண்ணவே இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வின்டர் டைமில் போனால், இன்னொரு தடவை நான் வின்டர் டைமில் போகிறேன். வின்டர் டைமில் போய் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் வீடியோ எடுத்து நான் வந்து போடுறேன். அது லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம். இந்த மவுண்ட் ருவாபெஹுவில் ஹையஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருங்க. அதாவது தரை மட்டத்திலேருந்து, அதாவது கடல் மட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தரை மட்டத்திலேருந்து நீங்கள் 3 கிலோமீட்டரு உயரத்தில் சொல்கிறேன், உயரமாக நீங்கள் நடந்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் உயரம் ஏணி வச்சு ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க, 3 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குமா. அப்போ தான் வந்து அதோட பீக்கை வந்து அடைய முடியும். அதாவது பார்த்திங்கன்னா 2797 மீட்டர் வந்து ஹைட்டு. அதே மாதிரி இதோட கிளேசியர்னு பார்த்திங்கன்னா நார்த் ஐலாண்ட்லேயே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. கிளேசியர்ன்றது வந்து அந்த பனி சொல்லுவோம் இல்லையா, பனி மூடி இருக்கிறது சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து கிளேசியர். அதுவும் வந்து நார்த் ஐலாண்டில் இந்த மவுண்ட் ருவாபெஹு தான் ரொம்ப அதிகமாக பெருசுன்னு சொல்கிறாங்க. இந்த மவுண்ட் ருவாபெஹுவில் 3 கிராட்டர்ஸ் இருக்குது. 3 கிராட்டர்ஸ்னால் எரிமலை வாயின்னு சொல்லுவோம் இல்லையா, மவுத்து. ஸோ அது வழியாக தான் வந்து volcanic மெட்டீரியல், லஹர், லாவா எல்லாமே வந்து வரும். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா எரிமலையோட மேக்மா சேம்பர்னு இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து volcanic மெட்டீரியல்லாம் இருக்கும். அதிலிருந்து 3 கிராட்டர் வழியாக அந்த கேஸஸ் எல்லாமே வந்து வெளிவருதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் ருவாபெஹு அப்படின்னு பேர் அப்படி வச்சுருக்காங்கன்னா, ருவாபெஹுன்றது வந்து ஒரு இங்கிலீஷ் நேம் இல்லை, இது வந்து மௌரி அப்படின்னு சொல்கிற நியூசிலாண்டோட மக்களோட லாங்குவேஜ். அந்த மௌரி லாங்குவேஜில் இதுக்கு என்ன அர்த்தம்னா பிட் ஆஃப் நாய்ஸ் ஆர் எக்ஸ்ப்ளோடிங் பிட் அப்படின்னு வந்து அர்த்தம். ருவாபெஹுனா என்னன்னா பிட் ஆஃப் நாய்ஸ் ஆர் எக்ஸ்ப்ளோடிங் பிட் அப்படின்றது வந்து அர்த்தம்னு சொல்கிறாங்க.
இந்த மலையில் வந்து செவரல் பிளாட்டியூ இருக்குது. பிளாட்டியூனா அந்த சமமாக இருக்கிற பகுதி, அப்புறம் சம்மிட், நிறைய சம்மிட் இருக்குது, உச்சி பகுதி இருக்குது. இந்த எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கிராட்டர்ஸ்லாம் வந்து சூடாக இருக்கும், அப்புறம் ஆசிடிக்காக இருக்கும். அதில் இருக்க லேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் வந்து சில டைமு மெல்ட் ஐஸால் வந்து மூடி இருக்கும். இங்கே வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2 ஸ்கீ ஃபீல்டு இருக்குது, வாக்காபாப்பா அண்ட் டூரா. நம்ம இப்போ இருக்கிறது வாக்காபாப்பா. நான் டூராக்கும் போனேன், பட் ஆனால் அங்கே இருக்கிற வீடியோ வந்து இன்னொரு இதில் வந்து போடுறேன். இது வந்து வாக்காபாப்பா வீடியோ. இதோட எரப்ஷன் ஹிஸ்ட்ரி வந்து சொன்னோன்னா, இது வந்து ஒரு 2,50,000 வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து எரப்டாக ஸ்டார்ட் பண்ணிச்சான். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு நினைக்கிறதுக்கே நம்ம மலைப்பாக இருக்குது. மேபி இதில் இருக்கிற மெட்டீரியல்லாம் எடுத்து அதை வந்து கார்பன் டேட்டிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மூலமாக அந்த மெட்டீரியல்லாம் எந்த டைம் வந்தது, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 இயர்ஸ் பிஃபோரு, ஒரு 1895, 1945, 1995 அப்போல்லாம் வந்து ஒரு மேஜர் எரப்ஷன்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. ரீசெண்டாக வந்து 2006 and 2007 வந்து அதெல்லாம் வந்து மைனர் எரப்ஷன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம டாப் பாயிண்ட்டை வந்து அடைஞ்சிட்டோம். திட்டத்தட்ட இங்கே தான் வந்து நம்ம இறங்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் கீழேருந்து திட்ட 2 கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன். அப்போ இங்கேருந்து 1 கிலோமீட்டர் இன்னும் உச்சிக்கு போகிறதுக்கு இருக்குது இல்லையா? இப்போ இது வந்து மிடில் வந்து 2 கிலோமீட்டர். அந்த உயரத்தில் எவ்வளோ அழகாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுவும் இந்த கொண்டோலா போடுறதுக்கு உண்டான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும், எவ்வளோ வந்து மனித உழைப்பை வந்து இதில் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வாங்க உள்ளுக்கு போகலாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு கீழே போய் பார்க்குறதுக்கு. இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ரெஸ்டாரண்ட்டு. அதை நான் போய் காட்டுறேன். ரெஸ்டாரண்ட் இது அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நான். அப்படியே கீழே இறங்குவோம். கீழே இறங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா அங்கங்கே பனியாக தெரியுது. ஆமாம், சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா உருகிருச்சு. இந்த பனிலாம் உருகிருச்சு. ஏன்னா சம்மர் முடிகிற டைம் இது. இப்போ தான் வின்டர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பனி பீக் வின்டராக இருந்திருந்தால் ஃபுல்லாக கவர் ஆகிருந்திருக்கும். பாருங்கள் பனியை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மிதித்து. ஐயோ ரொம்ப அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஒட்டா வலிக்கி விழுந்துருவோம் போல் இருக்குது, பயமாக இருக்குது. அப்படியே சில நேரம் பார்த்திங்கன்னா அந்த பனிலாம் பார்த்திங்கன்னா ஒரு மணல் மாதிரி இருக்குது. மணலை எப்படி எடுத்து கையில் எடுத்தோம்னா எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த பனிலாம் இது மாதிரி இருக்குது, மண் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. யோசித்து பார்க்கணும், இது ஃபுல்லாகவே பனியாக இருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்னு யோசித்து பார்க்குறேன். எவ்வளோ நல்லா இருக்கும். மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த பிளேஸுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி வேலி. இது இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்து போய் பார்த்தோம்னா அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வேலி இருக்குது. அதுக்கு பேர் ஹாப்பி வேலி. அந்த லெஃப்ட் சைடு நம்ம பார்த்தது வந்து சம்மிட்டை. அந்த சம்மிட்டை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படியே மேலே ஏறி அப்படியே வந்து கீழே வந்து நம்ம ஹாப்பி வேலிக்கு வந்து போகலாம். வீடியோட லென்த் அதிகமாக இருக்கிறதுனால நான் இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ வந்து நான் போடுறேன். இது வரைக்கும் நீங்கள் அமைதியாக பேஷண்ட்டாக உட்காந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் என் சார்பாக ஒரு தேங்க்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட வீடியோ வந்து நான் போடுறேன். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஆல். Take care and bye-bye.